உங்கள் DHANA மினியேச்சர்ஸ் பேசுகிறேன். அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, PVC புள்ளி போர்வெல் ட்ரக் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த போர்வெல் ட்ரக்குக்கு பேக் சைடு வந்து ஒரு 4 புள்ளி பெருசு வருது, பெரிய புள்ளி வருது. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெருசு இருக்குது, அது திக்னஸ்ஸு அதிகமாக இருக்குது. திக்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணால், சரி நாம்ளே ஓனாக புள்ளி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். இதில் இந்த கயிறு போட்டு, இதில் இந்த கயிறு போட்டால் கூட, இதுதான் ரோப்பு. இந்த ரோப்பு போட்டு கரெக்டாக இதில் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். இது ரொம்ப அகலமாக இருக்குது. அது இதில் 2 வச்சாங்களா, அது இதில் 2 புள்ளி ஜாயின் பண்ணால் இடம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. பேக் சைடு ஒரு 4 புள்ளி வரும், அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது இப்படி வச்சிங்கன்னு வச்சிங்களேன், இது வந்து ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்குது. என்னோடய திக்னஸ்ஸு அதிகமாக இருக்குது. அதனால் இது நான் கடையில் வாங்கினது, இது எனக்கு செட் ஆகலை. அதனால் இப்போ நான் PVC புள்ளி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த PVC ஸ்ட்ரிப்பு, இந்த PVC அந்த கேசிங் பைப்பு, இது அந்த PVC கேசிங் பைப்பு. இது வந்து எலக்ட்ரிக் கடையில் கிடைக்கும். இது வந்து ஒயர், இது ஃபுல்லாக ஒயர் போகிறது. இந்த PVC கேசிங் பைப்பு இதை நம்ம எடுத்து தனியாக அந்த சைடில் மட்டும் தனியாக கட் பண்ணிவிட்டு இந்தமாரி ஒரு பீஸ் எடுத்துக்கணும். இந்தமாரி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு இந்த ட்ரில்லிங் மிஷினில் வச்சு இந்த ஷாலை கட் பண்ணிக்கணும். ரவுண்ட் ஷாலில் கட் பண்ணிவிட்டு இதுமாரி ஒரு எனக்கு தேவையானது 4 புள்ளிக்கு தேவையானது. இந்த பெரிய பீஸு ஒரு 8 கட் பண்ணிக்கிட்டேன், சின்ன பீஸு ஒரு 4 கட் பண்ணிக்கிட்டேன். இதை கட் பண்ணிவிட்டு கரெக்டான சைஸ் வராது. நம்ம புள்ளி செய்யணும்னா இதில் கட் பண்ணுறப்ப பிசுறு அதுன்னு சொல்லி, அதாவது என்ன ஆகும்னா டேமேஜ் ஆகும். அதோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு 4 3 வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் இந்தமாரி எல்லா பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும். இந்தமாரி எல்லா பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணி, இன்னும் இந்த பெரிய பீஸ் ஒரு டைம் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு இதை போட்டு டைட் வச்சிடணும். டைட் வச்ச பிறகு உங்களுக்கு எமரி ஷீட்டில் போய்ட்டு ட்ரில்லிங் மிஷினில் வச்சு எமரி ஷீட்டில் வச்சு இப்போ டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப் வந்துடும், இந்த ரவுண்ட் ஷேப்பு. ஓகேங்களா? இப்போ அதேமாரி தான் இந்த சின்ன பீஸும் உள்ளே வர பீஸ். இது உள்ளே வர பீஸுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ரோப்புக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த புள்ளி இப்போ ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பீஸு, அடுத்தது 2வது பீஸு, 3வது மறுபடியும் ஒரு பெரிய பீஸு. இப்படி வச்சு இதை வச்சு டைட் வச்சுருங்க. டைட் வச்ச பிறகு இது உள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை பாருங்கள். இதை வச்சு நல்லா டைட் வச்சுக்கணும். டைட் வச்சுக்கிட்டு, எதுக்காக அந்த இது சேமாக ஒரே ட்ரில்லில் போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி வச்சு போடுறப்போ உங்களுக்கு வந்து ஈவனாக இங்கே சுற்றிலையும் அந்த வந்து கேப் வந்து ஈவனாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து இது ஃபுல்லாக டைட் வச்சுவிட்டு இப்போ செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் இது உள்ள கயிறு போயிடும், ரோப்பு. ஓகேங்களா? இப்போ புள்ளி ரெடி. பாருங்கள். இது வந்து
கடையில் நான் பர்ச்சேஸ் பண்ணது. இது எனக்கு மேட்ச் ஆகலை. அதனால் புள்ளினா இந்தமாரி இந்த ஒரு கை இந்த ரோப்பு போகிற அளவுக்கு தான் அந்த கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து அக்யூரேட்டாக அது மூவ் ஆகிறது கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ டைட்டு இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா கேப் ஈவனாக அதுதான் செக் பண்ணிக்கணும். ஓகே, ஈவனாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த இடத்துல பேஸ்ட் போட்டு ஒட்ட போகிறோம். அவ்வளோதான். ஃபேனர் வச்சு டைட் வச்சுட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. போட்டால் ஒட்டிங்கிறது. அவ்வளோதான், நம்ம ஒரு புள்ளி ரெடி பண்ணிட்டோம். சிம்பிள். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணுறப்ப இப்போ நம்ம போர்வெல் இதில் அசம்பிள் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு புள்ளி வந்து இங்கே வரும், இங்கே 2 பேக் சைடு 4 பெரிய புள்ளி வரும். இந்த பெரிய புள்ளி ரோப்பெல்லாம் ஜாயின் பண்ணி நம்மளுக்கு மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் 4 புள்ளி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ட்ரில் போடுற அந்த போர்வெல் ட்ரில் மிஷினில் பேக் சைடு இந்த மாதிரி வரும். பேக் சைடு இந்த 2 புள்ளி வரும், 4 புள்ளி இந்த சைடு இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல இந்த மாதிரி 4 புள்ளி வரும். ஃப்ரண்டில் 2, இந்த கீழே 2, அதே பக்கத்தில் மேலே 2. இந்த ரோப்பு இங்கே ஜாயிண்ட்டாகவே இதில் போயிட்டு இது அப்படியே கனெக்ஷன் ஆகி இங்கே இந்த இடத்துல வரும். இன்னும் அது ரெடி பண்ணல. ஃபஸ்ட்டு புள்ளி மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். நாலு புள்ளி ரெடி பண்ணியாச்சு. புள்ளி மேக்கிங் வீடியோ சிம்பிள் தான். புள்ளி இது செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறப்ப தான் ஒன்று நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இது எப்படி செய்கிறது அப்படின்னு ஐடியாஸ் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணும். பிளான் தான் பெஸ்ட்டு. எந்த ஒரு வேலைக்குமே வந்து பிளான் பண்ணிங்கன்னா பக்காவாக பண்ணலாம். இந்த இது கடையில் வாங்கின புள்ளி இது பிளாஸ்டிக். இது வந்து நான் ஓனாக ரெடி பண்ணது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரிஜினாலிட்டி புள்ளி மாரி தெரியும் உங்களுக்கு. இது அந்தளவுக்கு அந்த ஒரு ரோப்பு போடுறோம்னா அந்த ரோப்பு கரெக்டாக அந்த ரோப்பு போய் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். நம்ம ரெடி பண்ணுற புள்ளி அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரோப்பு தான் அதில் போட போகிறேன். கரெக்டாக அந்த ரோப்பு அதில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இதுதான் ரொட்டேட் ஆகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நான் நிறையா வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு வீடியோவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரியாலிட்டியாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக செய்யணும்னு நம்பிக்கை இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.